கருவேப்பிள்ளை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. இதனால சர்க்கரை நோயாளிகளுடைய வரப்பிரசாதம் தான் இந்த கருவேப்பிள்ளை. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது, ஜீரண சக்தியையும் அதிகப்படுத்துது. இருதய நோய் உள்ளவர்கள் கூட இந்த கருவேப்பிள்ளைய அதிகமாக உணவில் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு டாக்டர்களே சொல்றாங்க. இந்த கருவேப்பிள்ளை இலைய நிழலில் உலர வைத்து அரைத்து பொடியாக்கி அதோடு சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். தினமும் சாப்பாட்டில் இந்த பொடியை நல்லெண்ணெயோடு கலந்து ஒரு வேளையாவது பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் அவ்வளவு பலன்கள் இருக்கு. கர்ப்பிணிகளுக்கு கருவேப்பிள்ளை சிறந்த நன்மை கொடுக்கக்கூடியது. கர்ப்ப காலத்துடைய முதல் 3 மாதங்களில் வாந்தி வரும், பசியின்மை, தலை சுற்றலெல்லாம் இருக்கும், செரிமான தொந்தரவும் கூட நிறைய வரும். அப்போது கருவேப்பிள்ளை பொடியை சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா கர்ப்பிணிகளுக்கு ஆரம்ப கட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த தொந்தரவு